வணக்கம். அவன் பெயர் ஆதி, அவள் பெயர் சசி. ஆதி சிரிக்கிறான், ஆனால் அந்த சிரிப்புக்குள் ஒரு கவலை. சசி அமைதியாக இருக்கிறாள், ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு புயல். சசி தன் கடந்ததை நினைத்து மறைக்கிறாள். சசி தன் கடந்ததை ஏன் மறைக்கிறாள்? ஆதி ஏன் அவளிடம் கண்களில் இருக்கும் வழியை மட்டும் காண்கிறான்? ஒரு மாலை நேர சந்திப்பு, ஒரு உண்மையான கேள்வி அவர்களின் இதயங்களை ஒன்றாக சேர்க்குமா, அல்லது கடந்த காலம் மீண்டும் காதலை உடைக்குமா? வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். கடந்ததை மறைத்து அழும் அவளின் இதயம். அவள் சிரிக்கிறாள், ஆனால் அந்த சிரிப்புக்குள் ஒரு ரகசியம் இருக்கிறது. யாருக்கும் தெரியாமல் தன் கடந்ததை மறந்து அவள் தனது இதயத்தோடு அமைதியாக அழுது கொண்டிருக்கிறாள். சசி முதன்முறையாக அவளை பார்த்து கல்லூரி விழாவில் தான். எளிய உடை, அமைதியான முகம், ஆனால் அவள் கண்களில் மட்டும் ஒரு சொல்லாத காதல் கதை. இந்த பெண்ணின் சிரிப்பு அழகாயிருக்கிறது, ஆனால் அவள் கண்கள் ஏதோ துக்கம் பேசுது என்று சசி மனதில் நினைத்தான். நாட்கள் கடந்தது. அவர்கள் நண்பர்கள் ஆனார்கள். அவர்கள் பேசும்போது சிரிப்பு, அவள் அமைதியாக இருக்கும்போது உள்ளுக்குள் வலி. ஒரு மாலை நேரத்தில் பஸ் நிறுத்தத்தில் இருவர் மட்டும் நின்றிருந்தார்கள். அப்போது சசி கேட்டான், உன் சிரிப்பு உண்மையா? உன் கண்ணீரை மறைக்கிறது முகமூடியா? அந்த கேள்வி அவள் இதயத்தை தொடர்ந்தது. கண்களில் நீர் திரண்டது. ஏன் கடந்த காலத்தை நான் மறைக்க முயற்சி செய்கிறேன் சசி? ஆனால் அந்த நினைவுகள் என்னை விடவே மாட்டேங்குது. அவள் கடந்த காலத்தில் ஒரு துரோகம் இருந்தது, நம்பிக்கை கொடுத்து விட்டு சென்ற ஒருவன். அதனால் அவன் முடிவு செய்தாள், இனி யாரையும் காதலிக்க கூடாது. ஆனால் சசி வேறுபட்டவள். அவன் அவளை காதலிக்க ஆரம்பித்த அழகுக்காக அல்ல, அவன் உள்ளம் புரிந்த பிறகுதான். அவள் கண்ணீரை நிறுத்த வேண்டும், அவள் சிரிப்பை உண்மையாக்க வேண்டும், அதுவே அவன் ஆசை. ஒரு நாள் அவன் தன் கைகளை பிடித்து சொன்னான், கொடுத்திருக்கலாம், ஆனால் உன் எதிர்காலத்தில் நானாக இருக்க ஆசைப்படுகிறேன். உன் இதயம் இனிமேல் மறைத்து அழக்கூடாது. அவள் இதயம் துடித்தது. பயம் இருந்தது, ஆனால் இந்த முறை நம்பிக்கை அதிகம். சில காதல்கள் சத்தமாக வரும், சில காதல்கள் அமைதியாக காப்பாற்றும். சசி காதல் அவள் கடந்ததை அழிக்கவில்லை, அதை ஏற்றுக்கொண்டது, அவளை பாதுகாத்தது. கடந்ததை மறைந்து அழுதாள். அவள் காதலில் தன்னையே மீண்டும் கண்டுபிடித்தாள். நன்றி.